இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழியை வச்சு பாரம்பரிய திண்டுக்கல் பிரியாணி எப்படி இந்த வீடியோல பார்க்க போறோம். அது திண்டுக்கல்லே செய்யற பிரியாணி மசாலா வச்சு பண்ண போறோம். 4 ஸ்டெப் தான். இப்போ வாங்க நம்ம திண்டுக்கல் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யணும் பார்க்கலாம். இன்னைக்கு நாங்க 5 கிலோ பிரியாணி செய்ய போறோம். நமக்கு நாட்டுக்கோழி சுத்தம் பண்றது மட்டும் தான் வேலை. அதே மாதிரி உங்களுக்கு சிக்கன் மட்டன் ரெடி பண்றது மட்டும் தான் வேலையா இருக்கும். மத்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். உங்களுக்கு புரியல இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னென்ன பண்றோம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். 5 கிலோ நாட்டுக்கோழியை வேக வைக்க தேவையான தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ 5 கிலோ நாட்டுக்கோழியை போட்டுக்கலாம். உப்பு போடக்கூடாது, அப்படியே வேகட்டும். 3/4 வெந்தா போதும். 3/4 வெந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். இந்த பிரியாணிக்கு ஆயில், வெங்காயம், மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், பட்டகரம், ஏலக்காய், அதே போல திண்டுக்கலுக்கு உரிய மசாலா இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வீரா திண்டுக்கல் பிரியாணி மிக்ஸ். நாமளும் திண்டுக்கல் பிரியாணியை எங்க இருந்தாலும் ருசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மசாலாவை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மசாலா ஓபன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என் கையில் பார்த்தீங்கன்னா 200 கிராம் மசாலா. இதை வச்சு நம்ம 1/4 கிலோ பிரியாணி செய்யலாம். இதே நீங்க 4 பாக்கெட் வாங்கினா 1 கிலோ பிரியாணி செய்யலாம். நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் சிக்கன், மட்டன் இதுங்களை ரெடி பண்ணாவே போதும். இதுலயே வெங்காயத்துல இருந்து நம்ம கடைசியா யூஸ் பண்ற உப்பு, தயிர் எல்லாமே இருக்கு. இப்போ இதை ஓபன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாசம் திண்டுக்கல் பிரியாணி தான். மசாலா அந்த ட்ரெடிஷனல் வாசம் வருது. நம்ம 5 கிலோ பிரியாணி செய்யறதுனால 1 கிலோவுக்கு 800 கிராம் மசாலா வீதம் 4 கிலோ மசாலா வீதம் போட்டுக்கலாம். வீரா திண்டுக்கல் பிரியாணி மிக்ஸ். இதுல 200 கிராம், 400 கிராம், அப்புறம் ஹோட்டல்களுக்கு 800 கிராம் இந்த மாதிரி மசாலாக்களை ரெடி பண்றாங்க. இதுல அஜினோமோட்டோ, கலர் இந்த மாதிரி எதுவுமே இல்ல. ஏன் அப்படி சொல்றேன்னா பிரியாணி மசாலாவை டேஸ்ட் பண்ணாலே தெரியும் அதுல அஜினோமோட்டோ இருக்கா இல்லையான்னு. ஆனா இதுல அப்படி எதுவும் இல்ல. நீங்களும் இந்த மசாலா வாங்கி பயன்படுத்த விரும்புனீங்கன்னா அமேசான், Flipkart, Touchmytown, NRI பஜார் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்ல வீரா திண்டுக்கல் பிரியாணி மிக்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த மசாலா வரும். அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். வெளிநாட்டுல உள்ளவங்களும் இதை வாங்கிக்கலாம். 1 கிலோவுக்கு மேல பல்கான ஆர்டர் வாங்கினீங்கன்னா கீழே தர வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிராண்ட் நேம் இல்லாம வாங்கிக்கலாம். நல்லா இருக்கனால தான் இதை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். விருப்பம் உள்ளவங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிரியாணி சட்டி ஏத்துறதுக்கு முன்னாடி 5 கிலோ சீரக சம்பா அரிசியை கலஞ்சி ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பிரியாணிக்கு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதுக்கு நெய் மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். 1 கிலோவுக்கு 100 கிராம் வீதம், 5 கிலோவுக்கு 500 கிராம் நெய் சேர்க்கணும். இப்போ 3/4 அளவு ஊத்திட்டு மிச்சத்தை தம் போடும்போது ஊத்திக்கலாம். நெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வீரா திண்டுக்கல் பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சூடாகட்டும். இந்த மசாலாவை வெயில் படாம பாக்கெட்டோட வச்சீங்கன்னா 6 மாசம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அவசியம் இல்லை. மசாலா சூடாயிடுச்சு. இப்போ வேக வச்ச தண்ணி இல்லாம நாட்டுக்கோழி மட்டும் சேர்த்துக்கலாம். கறி வேக வச்ச தண்ணியை அளவு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த சிக்கன் அப்படியே ஒரு 10 நிமிஷம் மசாலாவில் வேகட்டும். பிராய்லர் கோழி செஞ்சீங்கன்னா அது வேக வைக்க தேவையில்லை. டைரக்டா இப்போ நம்ம நாட்டுக்கோழி சேர்த்த மாதிரி அந்த இடத்துல இதை சேர்த்துக்கலாம். ஆனால் மட்டனாக இருந்தால் வேக வச்சு தான் சேர்க்கணும். இப்போ அளவு தண்ணியை சேர்க்கணும். 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி, அந்த அளவு தான். அதே போல எந்த இடத்துலையும் உப்பு சேர்க்கக்கூடாது. ஆல்ரெடி மசாலாவில் உப்பு இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வாங்க. மசாலா 10 நிமிஷம் சிம்முலேயே நாட்டுக்கோழியோட வேகுது. இப்போ அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். அளவு தண்ணியில நாட்டுக்கோழி வேக தண்ணியை சேர்த்து ஊத்திருக்கோம். மசாலா நல்லா வேகட்டும். இப்போ மசாலா கோச்சதும் சீரக சம்பா அரிசியை போட்டு தம் வச்சு கடைசியா நெய் விட்டு சும்மா சுட சுட வாழையில போட்டு இந்த நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பிட்டோம்னா அடடடா சுவையான திண்டுக்கல் நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. மசாலா நல்லா கோச்சிருச்சு. இந்த இடத்துல உப்பு புளிப்பை செக் பண்ணி பாருங்க. தேவைப்பட்டா லெமன் சால்ட்டையும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கங்க. இப்போ 5 கிலோ சீரக சம்பா அரிசியை போட்டுக்கலாம். தம் போற பதத்துக்கு வரட்டும். இப்ப தம் போட்டுக்கலாம். இந்த தம் ஒரு 15 இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். நாங்க சீரக சம்பா யூஸ் பண்ணியிருக்கோம். பாஸ்மதி பயன்படுத்தலாம். ஆனா இதுக்கு சீரக சம்பா தான் பெஸ்ட். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப பிரியாணி எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துடலாம். மிச்சமுள்ள நெய், திண்டுக்கல் பிரியாணி மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க நம்ம டேஸ்ட் பண்ணலாம்.
டேஸ்ட் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு திண்டுக்கல் பிரியாணி ஞாபகப்படுத்தும். வீரா திண்டுக்கல் பிரியாணி மிக்ஸை அமேசான் ஃபிளிப்கார்ட்ல வாங்கி பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். புதிய முயற்சி பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டுங்க ஷேர் பண்ணுங்க, மக்கா பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.